வணக்கம், நான் டாக்டர் சுசிதா லட்சுமி அனீஷ். வயிறு சுத்தமாக இருக்கிறதுக்கும் வயிற்றில் இருக்கக்கூடிய அழுக்கை சரி பண்ணுறதுக்கும் நாயுருவி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோவில் நம்ம நாயுருவி பற்றி பார்த்துக்கலாம். நாயுருவி ஒரு செடி வகையை சார்ந்தது. இது ரோட்டு சைடில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். இதோட இலை, விதை, அப்புறமா தண்டு, வேர் இது எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்திங்கன்னா காய்ச்சலை அதாவது நாள்பட்ட காய்ச்சலை சரி பண்ணுறதுக்கும், சளி, இருமல், நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிக்கட்டு இதெல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கும் நாயுருவி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை புண்களாக இருக்கட்டும், அந்த வெள்ளைப்படுதல் நோய் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கும் நாயுருவி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வெளி மூலம், இரத்த மூலம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குது. இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, நாயுருவி இலையை ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பொரியல் மாதிரியோ இல்லை பருப்பு கூட சேர்த்தோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நாள்பட்ட இருமல், சளி, நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிக்கட்டு இதெல்லாமே சரியாகுது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இந்த நாயுருவி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி அந்த நாயுருவி இலையோட சாறை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போதும் நமக்கு அந்த வெள்ளைப்படுதல் நோய் குணமாகுது. இரத்த மூலத்துக்கு பார்த்திங்கன்னா நாயுருவியோட அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதையை காய வச்சு பவுடர் பண்ணி அரிசி கழுவின தண்ணி கூட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி பச்சையாக கூட எடுத்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த அரிசி கழுவின தண்ணியோடு சேர்த்து குடிச்சிட்டு வரும்போதும் நமக்கு இரத்தம் மூலம், அதாவது ப்ளீடிங் பைல்ஸ்னு சொல்லுவாங்க, அது குணமாகுது. அதே மாதிரி வெளி மூலத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த நாயுருவி இலை, அந்த சீடு இது எல்லாத்தையுமே மஞ்சளோடு சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அந்த மூலம் இருக்கக்கூடிய அந்த பைல்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல கட்டிட்டு வரும்போது ரொம்ப நல்ல பலன் அளிக்குது. அதே மாதிரி விளக்கெண்ணெய் அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெயோட சேர்த்து அந்த இலைகளை வதக்கியும் பொரியல் பண்ணி கூட சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி சாப்பிடும்போதும் வயிறு ரொம்பவே சுத்தமாகுது, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்குது, மூல பிரச்சனைகளுக்கும் ரொம்பவே தீர்வாக இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.